ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி 1 கிலோ சிக்கன் 1 கிலோ அரிசி சேர்த்து எப்படி பிரியாணி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நல்லா உதிரி உதிரியாக வந்துருந்துச்சு, டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. முதல்ல சிக்கன் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மேரினேட் பண்ணி நம்ம செய்யும்போது அந்த சிக்கனில் மசாலாலாம் நல்லா பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 2 டேபிள் ஸ்பூன் தயிர், உப்பு தேவையான அளவு இதெல்லாம் சேர்த்து நான் நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இதோடவே கொஞ்சமாக புதினா இலைகளை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை 1 மணி நேரம் போல் நம்ம நல்லா மேரினேட் பண்ணி வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்தது நாம் பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இந்த டம்ளரில் 5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இது 1 டம்ளர் 200 கிராம் வரும். இப்போ 5 டம்ளருங்கும்போது 1 கிலோ அரிசி இதை நான் ஊற வச்சுக்கிறேன். அரிசி ஒரு 15 நிமிஷம் ஊறினா போதும். அடுத்தது ஒரு பெரிய பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒரு 4 குழிக்கரண்டி அளவு எண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அடுத்தது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, பிரியாணி இலை, சாஜீரா, கல்பாசி இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் 5 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதாவது 1 டம்ளர் அரிசிக்கு 1 வெங்காயம் அந்த மாதிரி நான் கணக்கு பண்ணி எடுத்திருக்கேன். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு நாம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு 8 மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ அடுத்தது இஞ்சி பூண்டு விழுது ஒரு 4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். அடுத்தது எண்ணெயிலேயே நாம் புதினா சேர்த்துக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். தக்காளி 4 மீடியம் சைஸ் அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் நல்லா பொடியாக கட் பண்ணி கூட சேர்க்கலாம். நான் இந்த மாதிரி பெருசு பெருசாக சேர்க்கறதுக்கு காரணம், அதாவது ஈஸியாக எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதனால். இது வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இல்லை நீங்கள் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம், அதுவும் கரைஞ்சிரும். ஆனால் இருந்தாலும் அதையும் எடுத்து வைப்பாங்க, அதுக்காக நான் இந்த மாதிரி பெருசாக சேர்க்குறேன். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இதோட சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் நமக்கு ஒரு 5 நிமிஷம் இருந்தாலே போதும், நல்லா வெந்துடும். இப்போ எனக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது, அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு 2 டம்ளர் மட்டும் நான் தண்ணி சேர்த்து அந்த சிக்கன் ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுக்க போகிறேன். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிக்குது. இப்போ சிக்கன் ஒரு பாதிக்கு மேலே வெந்துருச்சு. இப்போ நான் மிச்ச தண்ணியை நான் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருந்தேன். இப்போ நான் 6 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் அதை பக்கத்து அடுப்பில் கொதிக்க வச்சுருந்தேன், அதை அப்படியே சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு, கரம் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துடலாம். 5 டம்ளர் அரிசிக்கு மொத்தமாக 8 டம்ளர் தண்ணி. நம்ம குக்கரில் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா 7 டம்ளர் தண்ணியே சரியாக இருக்கும். இதை மெதுவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். கடைசியாக கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். உங்களுக்கு தயிரே நல்லா புளிப்பாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு லெமன் சேர்க்க தேவையில்லை. நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு புளிப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா மட்டும் நீங்கள் லெமன் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவு வந்ததுக்கப்புறம் நாம் இதை மூடி போட்டு தம் போட்டுடலாம். இதுக்கு மேலே வெயிட்டுக்காக நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு 3 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வைக்கணும். அப்புறமா சிம்மில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் விட்டோன்னா நமக்கு பிரியாணி ரெடி ஆயிரும். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் மெதுவாக கலந்து விட்டுட்டு திருப்பி மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ நல்லா உதிரி உதிரியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.